Hi viewers, welcome to my channel. Viewers, இன்னைக்கு நாம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா தொப்பையை குறைக்க உதவும் உணவுகளும் அதன் பயன்கள் பற்றி பார்ப்போம் வாருங்கள். இஞ்சி சாற்றில் தேன் கலந்து இளம் சூட்டில் காலையில் வெறும் வயிற்றில் தினமும் குடித்து வந்தால் தொப்பை குறைந்துவிடும். இஞ்சியை சாறு எடுத்து அவற்றில் அரைப்பகுதி எலுமிச்சை பழ சாற்றை விட்டு அப்படியே வைத்திட வேண்டும். 5 நிமிடங்கள் கழித்து பார்த்தால் இஞ்சி சாற்றின் கலங்கிய பகுதி அடியில் தங்கிவிடும். பிறகு கலக்கமில்லாத அந்த சாற்றை வாரம் 2 முறை பருகி வர தொப்பை குறைவதை காணலாம். உடலின் பல்வேறு செயல் பாடுகளுக்கு தண்ணீர் ஒன்றே எரிபொருளாக இருப்பதால் தண்ணீரின் தேவை அதிகமாகிறது. ஒரு நாளைக்கு 6 முதல் 8 லிட்டர் தண்ணீர் குடிப்பது உடல் வறட்சி தவிர்ப்பதோடு உடலில் இருக்கும் நச்சுப் பொருட்களை வெளியேற்றி உடல் எடை குறைப்பிற்கு முக்கிய காரணியாக இருக்கிறது. ஆப்பிள் பழத்தில் உள்ள உயிர் வலியற்ற எதிர்பொருள் என்பவை உடலில் உள்ள கெட்ட கொழுப்பினை கரைப்பதில் மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. தினமும் காலையிலோ அல்லது மதியமோ சிறுதானியங்களில் ஏதாவது ஒன்றை உண்டு வந்தால் அவற்றில் உள்ள நார்ச்சத்து கொழுப்பை குறைத்து தொப்பை வளர்வதை தடுக்கும். முக்கியமாக குதிரைவாலி மற்றும் கேழ்வரகு போன்றவை பசி ஏற்படுவதை கட்டுப்படுத்தி மிக அதிகமான உணவு உட்செல்வதை தடுக்கிறது. இஞ்சியில் அதிக அளவு உயிர் வலியற்ற எதிர்பொருள் இருப்பதால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைத்து தொப்பை குறைவிற்கு வழிவகுக்கிறது. அனைத்து வகையான மீன்களிலும் ஒமேகா 3 என்ற கொழுப்பு அமிலங்கள் அடங்கியுள்ளன. இவை வயிற்றில் கெட்ட கொழுப்புக்கள் படிவதை தவிர்ப்பதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த செயற்கையாக தயாரிக்கப்பட்ட சர்க்கரைகள் மற்றும் வேதியியல் கலவைகள் கலக்கப்பட்டு தயாரிக்கப்பட்ட வெள்ளை சர்க்கரைகள் இவை இரண்டையும் உணவில் சேர்க்கும்போது நமது உடலின் சர்க்கரை அளவு மிகவும் அதிகரிப்பதோடு தேவையற்ற நச்சுக்கள் உடலில் கலந்து நமது செரிமான உறுப்புகளை சேதமாக்கி உடல் எடை அதிகரிப்பிற்கு வழிவகுக்கிறது. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நாட்டு சர்க்கரை, தேன், அதிமதுர சாறு மற்றும் பனங்கற்கண்டு போன்றவற்றை சேர்த்து கொள்ளலாம். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.